Moms Time தமிழ். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா நெத்லி 95 பார்க்க போறோம். இது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் முள்ளெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ண நெத்லியை எடுத்துக்கோங்க. தேவையான அளவு மஞ்சத்தூள் அரிசி மாவையும் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து தேவையான அளவு சிக்கன் 65 மசாலாவையும் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து தேவையான அளவு உப்பு போட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒரு 10 மினிட்ஸ் ஊற விடுங்க. அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வைங்க. அதில் நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்க நெத்லி மிக்சரை எண்ணெய் காஞ்சதும் போடுங்க. அவ்வளோதான், நம்ம டேஸ்டியான எம்மியான நெத்லி 95 ரெடி. இதை நீங்கள் எல்லாரும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு அழகான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறோம். Until then, bye bye.